உன்மகளே தேவியம்மா ஒப்பன காளியம்மா ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரம்மா காளியம்மா உன்மகளே தேவியம்மா ஒப்பன காளியம்மா ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரம்மா காளியம்மா திருவப்பூரில் வாழ்பவளே முத்துமாரியம்மா திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா திருவப்பூரில் வாழ்பவளே முத்துமாரியம்மா திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா உன்மகளே தேவியம்மா ஒப்பன காளியம்மா ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரம்மா காளியம்மா நல்ல ஞாபகம் இருக்கட்டும், இது ஏன் சமஸ்தானம். கபால மாலைகள் கழுத்தில் உருள கண்களை பார்த்தால எவனும் இறங்க அகால வேலையில் கட்டைக்கு வரான அசதி புதிரியாச்சு அவ்வளவு போலது எதிரில் அங்கவும் இங்கவும் உடல் சிதறம் எப்பவும் எங்கவும் காணத ராட்சசி எதிரில் வந்தாச்சு சித்திர வெயிலும் கலந்து போகும் செவக்கும் இவ கண்ட பார்த்து அத்தனை விசிலும் அதிர்ந்து போகும்